அகர முதல எழுத்தெல்லாம் ஆதிபகவன் முதற்றே உலகு. அன்புள்ளம் கொண்ட பெரியோரே, தாய்மாரே, இளம் சிங்கங்களே, மாணவ செல்வங்களே, அனைவருக்கும் ராஜகுரல் ராஜாமணியின் பொங்கல் திருநாள் வாழ்த்துக்கள், வணக்கங்கள். உழவர் திருநாளில் உழைப்பாளர் பெருமை கூற உள்ளன்புடன் நானும் உங்கள் முன் வந்துள்ளேன். உழவு என்பதே உழைப்பின் உச்சம். உழைப்பாளர் செயலை உலகே மெச்சும். உறுதியுடன் உழைத்தால் உழவு தொழில் ஓங்கும். உலகத்தார் உண்பதற்கு உணவுதனை வழங்கும். உழவும் உழைப்பும் சேர்ந்தே இருக்கும். உலக சக்கரத்தில் இணையாய் இயங்கும். உழைப்பில்லா வாழ்க்கை சோம்பலை வளர்க்கும். உழைக்காமல் உண்பது சிறுமையை சேர்க்கும். முனைந்து உழைத்தால் முளைக்கும் ஆக்கம். முயற்சியில் வெற்றியே உழைப்பின் நோக்கம். உழைப்பாளர் கடமையை உலகம் போற்றும். உட்கார்ந்து கிடப்பதை எப்போதும் வெறுக்கும். தடையாம் சோம்பலை தகர்த்தே உழைத்தால் விடையாய் வெற்றி விளைந்தே தீரும். திறம்பட உழைத்தால் வளம்பல பெறலாம். பெருமையாய் வாழ்ந்து வறுமையை வெல்லலாம். உழவுக்கும் தொழிலுக்கும் வந்தனை செய்வோம். வீணே உண்டு களித்திருப்போரை நிந்தனை செய்வோம். முழங்கினான் பாரதி, முத்தமிழின் சாரதி. உழைப்பின் வாரா உறுதிகள் உழவோ என்பது பழமொழி. பருவத்தே உழைத்து பயிர் செய்வான் உழவன். பாலை நிலத்தையும் பண்படச் செய்வான். தொட்டதையெல்லாம் துலங்க வைப்பான். பட்டதையெல்லாம் செழித்திட வைப்பான். நாட்டில் விளங்கும் நற்றொழிலெல்லாம் உழைப்பவர் உயர்த்திய உன்னத தொழிலே. உழைக்கும் தொழிலாளர் உற்பத்தி செய்யும் பொருட்களால் தேசம் பூரிப்படையும். உழவும் தொழிலும் ஒன்றாயிருந்து உழைப்பின் சிறப்பை உலகிற்கு உணர்த்தும். நிகரில் உழைப்பே நீங்கா பெருமை. பிறரில் உழைப்பில் வாழ்வது சிறுமை. உழைத்த உழைப்பும் விதைத்த விதையும் வீண் போகாது விளையும். கடின உழைப்பு கைவிடாது. கருத்தாய் உழைத்தால் கண்ணியம் கெடாது. உழவன் உழைப்பை கைவிட்டால் உலகில் உணவு இருக்காது. உழைப்பவர் சோர்ந்து இருந்துட்டால் உற்பத்தி ஏதும் நடக்காது. உழைப்பவர் வாழ்வு உயர்வு பெற அவர் உருவாக்கும் பொருளுக்கு உரிய விலை வேண்டும். இயற்கை சீற்றம் ஏற்பட்டால் இன்னலை தீர்க்கும் கரம் வேண்டும். உழைக்கும் உழவன் பெருமையெல்லாம் தனக்கு வருவாய் தளர்ந்திடினும் தரணி வாழ்ந்திட உணவளிப்பான். பாரினை பசுமை ஆக்கிடுவான். அந்த பரமனுக்கே படையல் போட்டிடுவான். கணினியின் வழியே உலகமே உள்ளங்கையில் வந்தாலும் உற்ற பசிக்கு உணவளிப்பது உழவன் என்பதை உணர்ந்திட வேண்டும். உழுதுண்டு வாழ்வாரே வாழ்வார், மற்றெல்லாம் தொழுதுண்டு பின் செல்பவர். சுழன்றும் ஏர் பின்னது உலகம், அதனால் உழந்தும் உழவே தலை. உழவனின் உழைப்பை உயர்வாய் நோக்கும் தெய்வ புலவரின் மெய்யுறு வாக்கு இது. மண்ணோடு உழவனின் பாசம் விண்ணுலகே வியந்து பேசும். உயர்வு எல்லாம் உழைப்பால் வரும். தயங்கி நிற்பது தாழ்வினை தரும். இளமென்று அசையி இருப்பாரை எண்ணி நிலமென்னும் நல்லாள் நகும். உழைப்பாளியின் மீது நிலநல்லாளின் அன்பு மிகும். உழைக்காதவர் மேல் நிலமென்னும் நல்லாள் நகும். உழைப்பு என்னும் ஒளிவிளக்கு உலகிற்கெல்லாம் ஒளி கொடுக்கும். செழிப்பான வாழ்வை தந்து சிந்தை மகிழ்ந்திட வைத்திருக்கும். வாழ்க்கை என்னும் கடலினிலே முயற்சி என்னும் படகிலே
உழைப்பு என்னும் துடுப்பு கொண்டு வெற்றி என்னும் கரையை அடைவோம். வாழ்க்கை என்னும் கடலினிலே, முயற்சி என்னும் படகினிலே உழைப்பு என்னும் துடுப்பு கொண்டு வெற்றி கரையை நாம் அடைவோம். உழைப்பை என்றும் உறுதியாய் கொள்வோம். உழைப்பாளர் உயர உறுதுணையாய் இருப்போம். தமிழர் திருநாளாம் பொங்கல் திருநாளில் உழவர்களையும் உழைப்பாளரையும் வாழ்த்துவோம், வணங்குவோம். இல்லங்களில் பொங்கல் பொங்கட்டும், உள்ளங்களில் மகிழ்ச்சி பொங்கட்டும். இல்லங்களில் பொங்கல் பொங்கட்டும், உள்ளங்களில் மகிழ்ச்சி பொங்கட்டும். உழைப்பவர் வாழ்வு உயரட்டும், உழைப்பவர் வாழ்வு உயரட்டும். பொங்கலோ பொங்கல், பொங்கலோ பொங்கல். நன்றி, வணக்கம். அன்புடன் எஸ். ராஜாமணி. நன்றி.